சிட்டி கம்பி வந்துச்சு பாரு. சிட்டி என்ன மாதிரி பேசுவா? உங்களை மாதிரி பேசுங்கள் என்று சொன்னால் நான் எப்படி என்ன மாதிரி பேசு, என்ன மாதிரி பேசு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாக் பண்ணி என்ன மாதிரி வாக் பண்ண? ஏய் எவன் மாதிரி வாக் பண்ணு? ஏய் வாயில வை, வாயில இருந்துடு, வாயில வை, வாயில இருந்துடு, வாயில வை, வாயில இருந்துடு. டேய் சீக்கிரம் முடிச்சு டான்ஸ் ஆடு. ஸ்டெப் போடு, நல்லா வேகமா போடு, வேகமா போடு, வேகமா ஃபாஸ்ட் போதும். அப்புறம் ஏய் வசிய குத்து. என்னமான தெரியல. அது